ஹாய் ஹலோ வெல்கம் டு ஐடி கிரியேட்டர்ஸ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ட்ரோல் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ஸ் இன் ஜாவா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்க்க போகிறது கண்ட்ரோல் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட். நான் உங்கள் லோகபாலாஜி. வாங்க இதில் என்னென்ன டைப் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இஃப், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இஃப் எல்ஸ், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இஃப் எல்ஸ், ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா நெஸ்டட் இஃப், ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விட்ச் கேஸ். இப்போ நம்ம இதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இஃப் இஸ் எ கண்டிஷனல் ஸ்டேட்மெண்ட். அதாவது இது வந்து நம்ம வந்து ஒரு கண்டிஷனை ட்ரூவா ஃபால்ஸா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கோசரம் வந்து நம்ம வந்து இஃப் கண்டிஷனை வந்து யூஸ் பண்ண முடியும். இந்த கண்டிஷன் ஃபால்ஸாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் வந்து ரன் ஆகாது, அதுவும் இல்லாமல் எரர் காட்டாது. வாங்க இதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிளை வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏ வந்து கிரேட்டர் தேன் 2 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் வந்து ஏ வந்து கிரேட்டர் தேன் 2 இருந்தால் வந்து என்னோட வந்து பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எரருமே காட்டாது, ப்ரோக்ராம் ரன் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஸ்டேட்மெண்ட் என்ன பார்த்தீங்கன்னா இஃப் எல்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பார்ட் இருக்கும். என்னென்ன பார்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா இஃப் வந்து ட்ரூ பார்ட், இன்னொன்று வந்து ஃபால்ஸ் பார்ட் அப்படின்னு சொல்லலாம். இஃப் கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட இஃப் கண்டிஷன் இருக்கிற பார்ட் வந்து ஒர்க் ஆகும். அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வந்து எல்ஸ் பார்ட் வந்து ஒர்க் ஆகும். இதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். ஓகே, இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா வந்து ஏ கிரேட்டர் தேன் 2 எடுத்துக்கிறேன். என்னோட இந்த கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்து பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட், அதாவது இஃப்ல இருக்கிற பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். இதே இந்த கண்டிஷன் வந்து ஃபால்ஸாக இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்ஸில் இருக்கிற பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா இஃப் எல்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 or 2 கண்டிஷன்ஸை வந்து செக் பண்ணும்போது வந்து நம்ம இதில் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இஃப் வந்து ஒரு கண்டிஷன் வச்சுருக்கோம், எல்ஸ் இஃப் வந்து ஒரு கண்டிஷன் வச்சுருக்கோம். இல்லை இஃப் கண்டிஷன் வந்து ஃபால்ஸ் ஆச்சு அப்படின்னா வந்து நம்ம கம்பைலர் வந்து தானாக டிஃபால்ட்டாக வந்து எல்ஸ் இஃப் கண்டிஷனை வந்து செக் பண்ணுவோம். இந்த கண்டிஷன் தப்பு அப்படிங்கிற போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அங்கே இதுக்கான நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளையும் பார்த்தீங்கன்னா வந்து ஏ கிரேட்டர் தேன் 2 கொடுத்துக்கிறேன், அல்லது எல்ஸ் இஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏ லெஸ் தேன் 2 அப்படின்னு கொடுத்துருக்குறேன். இதில் வந்து என்னோட ஏ வந்து கிரேட்டர் தேன் 2 இருந்தால் என்னோட வந்து இஃப் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதே அடுத்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தால் என்னோட வந்து எல்ஸ் இஃப் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். இந்த ரெண்டுமே தப்பாக இருக்கும்போது வந்து என்னோட எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். இதே நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா நெஸ்டட் இஃப் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இஃப்குள்ளே இஃப் கண்டிஷன் வந்து வச்சிருக்கோம். அதாவது நம்ம வந்து கண்டிஷனுக்குள்ளே கண்டிஷன் செக் பண்ணணும் அப்படின்னா இந்த கண்டிஷனை வந்து யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏ கிரேட்டர் தேன் 2, ஏ லெஸ் தென் 4 அப்படின்னு 2 கண்டிஷன் வந்து கொடுத்துக்கிறேன். என்னோட ஃபஸ்ட் கண்டிஷன் கரெக்டாக இருந்ததுன்னா என்னோட ரெண்டாவது கண்டிஷன் போகும். ரெண்டாவது கரெக்டாக இருந்ததால் மட்டும்தான் என்னோட பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற கண்டிஷன் என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்விட்ச் கேஸ். இதை வந்து மல்டிவே பிரான்ச்சிங் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து நாம் இதில் வந்து நிறையா கண்டிஷன்களை வந்து செக் பண்ண முடியும். இதுக்குன்னு தனியாக சிண்டாக்ஸ் இருக்குது. அதாவது சிண்டாக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்விட்சுக்குள்ளே வந்து நான் வந்து எக்ஸ்பிரஷன் கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்து கேஸ் லேபிள் 1 கொடுத்து அதுக்கான ஸ்டேட்மெண்ட், கேஸ் லேபிள் 2 அப்படின்னு வந்து என் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறேன். நான் கொடுத்துருக்கிற எல்லா ஸ்டேட்மெண்ட்டே தப்பு அப்படிங்கிற போது வந்து டிஃபால்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். வாங்க இன்றைக்கி நம்ம பார்த்த ப்ரோக்ராமோட எக்ஸாம்ஸை வந்து பார்க்கலாம். இது ஃபஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா இஃப் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துக்கிறேன். இதில் வந்து A = 10 கொடுத்துக்கிறேன், B = 20 கொடுத்துக்கிறேன். என்னோட இஃப் கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்தால் பார்த்தீங்கன்னா என்னோட வந்து பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதர்வைஸ் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகாது, எந்த ஒரு எரரும் காட்டாது. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா இஃப் எல்ஸ் ஸ்டேட்மெண்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே வேல்யூ தான் நான் கொடுத்துருக்கிறேன். இதில் வந்து என்னோட கண்டிஷன் ட்ரூவாக இருந்ததுன்னா என்னோட வந்து இஃப், அதாவது ட்ரூ பார்ட் அப்படிங்கிற இஃப் பார்ட் வந்து ஒர்க் ஆகும். அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா என்னோட வந்து எல்ஸ் பார்ட் வந்து ஒர்க் ஆகும். நம்ம பார்க்க போகிற ப்ரோக்ராம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இஃப் எல்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதே வேல்யூ தான் கொடுத்துக்கிறேன், இஃப் கண்டிஷன் கொடுத்துருக்கிறேன். இஃப் கண்டிஷன் ட்ரூவாக இருந்ததுன்னா என்னோட வந்து இஃப் பார்ட் வந்து ஒர்க் ஆகும்.
அதே இந்த எல்சிஃப் வந்து கண்டிஷன் வந்து ட்ரூவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட வந்து எல்சிஃப் பார்ட் வந்து ஒர்க் ஆகும். இந்த ரெண்டுமே ஃபால்ஸாக இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்து எல்ஸ் பார்ட் வந்து ஒர்க் ஆகும். அடுத்தது நம்ம பார்க்க போகிற ப்ரோக்ராம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெஸ்டட் இஃப்க்கான ப்ரோக்ராம் தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இஃப்க்குள்ளே இஃப் கண்டிஷன் வந்து கொடுத்துருக்குறேன். நான் வந்து என்னோடய வேல்யூஸை வந்து அசைன்மெண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு இஃப்போட கண்டிஷன் ட்ரூவாக இருந்தது பார்த்தீங்கன்னா அடுத்த இஃப்க்கான போவோம். இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தது பார்த்தீங்கன்னா என்னோட வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதர்வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட வந்து எல் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற லாஸ்ட் ப்ரோக்ராம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்விட்ச் கேஸுக்கான ப்ரோக்ராம் தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய வேரியபிள்ஸை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இதில் கொடுத்த மாதிரி சிண்டெக்ஸில் கொடுத்த மாதிரியே பார்த்தீங்கன்னா என்னோடய கேஸ் 1 2 3 அப்படின்னால டிக்ளேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டிஃபால்ட் வேல்யூ வந்து நான் வந்து டிக்ளேர் பண்ணியிருக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கண்டிஷனை செக் பண்ணுறதுக்கோசரம் ஒரு வேல்யூ கொடுக்குறேன். இதில் வந்து ஸ்டேட்டஸ் 1 ஸ்டேட்டஸ் 2 ஸ்டேட்டஸ் 3 அப்படின்னு வந்து லைனாக கொடுத்துருக்குறேன். இப்போ நான் வந்து இந்த கண்டிஷன் செக் பண்ணி அது ட்ரூவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட வந்து கேஸ் 1 வந்து பிரிண்ட் ஆகும். அதே வந்து எல்சிஃப் கண்டிஷனை வந்து செக் பண்ணி இந்த கண்டிஷன் ட்ரூவாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட வந்து கேஸ் 2 வந்து பிரிண்ட் ஆகும். இதே வந்து என்னோட இந்த ரெண்டுமே தப்பாக இருந்து எல் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வந்து கேஸ் 3 ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். இந்த எதுவுமே ஒர்க் ஆகாது எதுவுமே ஒர்க் ஆகல அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து டிஃபால்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து ஒர்க் ஆகும். அதாவது டிஃபால்ட் ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிற பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து பிரிண்ட் ஆகும். வாங்க இது வரைக்கும் நம்ம பார்த்த ப்ரோக்ராம்ஸோட அவுட்புட்ஸ் வந்து என்னென்னு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இஃப் கண்டிஷனை வந்து தப்பாக கொடுத்துருப்பேன். அதாவது வந்து கண்டிஷனை வந்து ஃபெயில் ஆகிற மாதிரி கொடுத்துருப்பேன். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு வந்து அவுட்புட் வந்து கிடைக்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து A = 40 அப்படின்னு மாற்றிக்கிறேன். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய கண்டிஷன் வந்து ட்ரூவாகும். இப்போ வாங்க நம்ம வந்து அவுட்புட்டை செக் பண்ணி பார்க்கலாம். Thank you for watching.
இன்றைக்கும் டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சர்டிஃபிகேட் லிங்க் கொடுத்துருக்கிறேன், போய் கலெக்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அண்ட் சப்போர்ட்டிங் மீ.